ஒரு நாளில் ஒரு மனுஷன் சுவாசிக்கிற காற்று வந்து 3 கேஸ் சிலிண்டருக்கு சமமானன்னு சொல்கிறாங்க. ஒரு கேஸ் சிலிண்டரோட விலை 700 ரூபானா நம்ம தினைக்கு சுவாசிக்கிற காற்றோட மதிப்பு வந்து 2100 ரூபா. அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம சுவாசிக்கிற காற்றோட மதிப்பு எவ்வளோனா 7,66,500 ரூபா. ஒரு மனுஷன் சராசரியாக 65 வருஷம் உயிர் வாழ்கிறான்னு எடுத்துக்கிறோம். அப்போனா அந்த 65 வருஷத்தில் அவன் சுவாசிக்கிற காற்றோட வேல்யூ கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய். இவ்வளோ வேலை இருக்க அந்த காற்றுக்கு மூல காரணம் மரங்கள் அப்படிங்கிறதே நம்ம மறந்துடுறோம். நீங்கள் மரங்களை வளர்க்கலாட்டியும் பரவாயில்ல, தயவு செய்து அதை வெட்டுறதை முதல்ல நிறுத்துங்க.